இதை என்ன செய்ய வேண்டாம், கையால் பிசைஞ்சு எடுக்கணும். இந்த வெங்காய சாறு வழியில் வரும், இப்படி தான் போடணும். கையால் பிசைஞ்சு போட்டு போடணும். நிறைய நல்லபடியாக தான் இருக்குது. அம்மா நல்ல ஃபுல் பார்த்தீங்களா? அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம் எங்களோட சேனலுக்கு. எப்படிதானே? அப்படித்தான். என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பவுடா தான் பார்க்க போகிறோம். என்ன பவுடா தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். பவுடாவை தான் பார்க்க போகிறோம். செய்கிறத பவுடியாக நான் நின்று பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதான் நான் செய்கிறதே வேறு பவுடியாக பார்க்குறத தவிர சமையல் பழக மாட்டார். அதான் பவுடியாக பார்த்தா இங்கே பழகுறது. வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். அப்படிதான் பார்ப்போம். அப்படியே தான் பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கடலைமா, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உள்ளி, பெருஞ்சீரகம், தனி மிளகாய்த்தூள், உப்பு, எண்ணெய், தண்ணி. எப்படி செய்வோம்ட்டு பார்ப்போம். உள்ளியை பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணி வச்சுக்கிறோம். நாங்கள் மசிச்சு வச்சுக்கிறோம். மசிச்சு வச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த பவுடா எப்படி செய்கிறன்றதுக்கு முதலாவது நாங்கள் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அரைவாசி கருவேப்பிலை, மிச்சம் பச்சையாக சாப்பிட்றது. மிச்சம் பச்சையாக பொரிச்சு போட்டு இந்த மீரால் போடுறதுக்காக பவுடாக்கு மேலே 2 பச்சை மிளகாய், உள்ளியை நாங்கள் இடித்து வச்சுக்கிறோம். மசாஜ் பண்ணிக்கிறோம். ஒரு 6-7 பூண்டு இடித்து வச்சுக்கிறோம். அடுத்தது இந்த பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் காணும். பெருஞ்சீரகம் சின்ன ஜீரகம் இருக்குல்ல? சின்ன ஜீரகம் அதில் குட்டி இல்லை, அதுன்ற அக்கா தான் இந்த பெருஞ்சீரகம். அது அங்கச்சி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டுட்டோம். இதை என்ன செய்ய வேண்டாம், கையால் பிசைஞ்சு எடுக்கணும். இந்த வெங்காய சாறு வழியில் வரும், அப்போ தான் டேஸ்ட்டாக. நன்றா கழுவி தான் இருக்கிறேன். நன்றா வடிவத்தான் கழுவி இருக்கிறேன். இது கையால் பிசையாட்டி சரி வராது. இந்த வெங்காயம் இந்த உள்ளி சாறு வந்தால் தான் பவுடாக்கு நெல்லாக இருக்கும். அதனால் இந்த கையால் தான் பிசைஞ்சாங்க. இப்போ கரண்டியால் பிசையலாம். அது கண்ணை எரிகிற மாதிரி கிடக்கு லைட்டாக எனக்கு. வெங்காயம் கண்ணை தானே இருக்கும். பாப்பா அழுகுறீங்க கொஞ்சத்தில் அழுகுண்டா இருக்கும். நாங்கள் செய்கிறோம்னு சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு உண்மையிலே நாங்கள் இதை வந்து செய்வா இன்னும் வடிவா செய்துட்டோம்னு சொன்னால் எங்களை நீங்கள் நாளைக்கு பின்னிடம் சென்னதியில் காணலாம். விற்கிறது சென்னை கோயிலுக்கு. ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொண்டு போகிற பிளான் ஒன்று இருக்குது. என்ன சொன்னால் வேலையிலும் இல்லைத்தானே கொண்டு போனால் விற்கலாம். அங்காளம் சுட்டு தரேன் நான் விற்பேன். நாங்கள் மசிச்சு எடுத்தாச்சு கையால். இப்போ இந்த கடலை மாவையும் சேர்த்துக்கொள்ளுவோம். கடலை மாவு இது கடலைமா கொண்ட கடலை மாவு இல்லாட்டி இது கடலை பருப்புண்டா கடலைம்மா. நாங்கள் கடலை பருப்புல இருந்து எடுத்தோம் கடலைம்மா. இது பேர் தான் கடலைம்மா. தனித்தூளையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். தனித்தூளை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பாக தான் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு 2 டீஸ்பூன் காணும். கணக்கை போட்டால் கொஞ்சம் கருத்து போடும் பவுடா. கருப்பு கலர் உரைக்கும் கருத்தும் போடும். தேவைக்களவான உப்பு கூடிட்டோ கமெண்ட்ல சொல்லுங்க. கூடிட்டு பவுடா கொஞ்சம் உப்பு கூட தான் நிற்கும். அதான் நல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் நாங்கள் அந்த வடிவாக கலக்குவோம். இப்படி பார்க்க என்ன மாதிரி தோணும் சொல்லுங்க பார்ப்போம். என்ன மாதிரி கிடக்கு இப்படி பார்க்க நான் இனிப்பு ரவை கிண்டினேன் இருக்கவா இல்லாத நேரம் கிண்டினீங்கல்ல. யாருக்கு கிண்டி கொடுத்தீங்க? இனிப்பு ரவைக்கு பிளம்ஸ் எல்லாம் போட்டு கிண்ட இப்படி தான் வந்தது சட்டியில் போட்டு கிண்டி. இனிமேல் நாங்கள் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து கொள்ளுவோம். இது புது எண்ணெயாக கிடக்கு. இந்த ஸ்டீலோட இங்கே பார்ப்போம். புது எண்ணெயில் எண்ணெய் முடிஞ்சது. இப்போ தான் மாய கொண்டு வந்தது. என்ன விலை இன்றைக்கு? எண்ணெய் விலை 710 ரூபா. இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 710 ரூபா. சுத்தமான தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய். உடையும் கொண்டா மேல் ஸ்டீலை மாத்திரம் உடைக்கிறேன். இதை உடைச்சி தரேன். முடிய கால்ட்டி தரேன்னு சொல்லுவாங்க. எல்லாம் சொன்னா தான் செய்வேன். தண்ணி விட்டு குளிக்கிறது இல்லையே. இது கொஞ்சம் உலமா உங்களுக்கு வாங்கி எண்ணெய் போயிடுது. எண்ணெயும் அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு தான் இனிமேல் தான் தண்ணி விட போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி என்ன மூன்று மாதிரி இருக்கு. என்ன சொல்லுங்க அப்போ? அந்த மோனிகா விரும்பி வாங்கி வள தெரியுமோ? என்ன சாமி? அந்த சின்ன பேக்கெட்டில் வருமா நக்கி சாப்பிடுவோம். ஒந்தக்கோ மாதிரி கிடக்கு. ஆனால் வெங்காயம் பெறா இருக்கு. இனிமேல் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொள்ளுவோம். தண்ணியும் சேர்த்து அப்படிவா குழச்சி எடுத்த அப்புறம் நாங்கள் பவோடாவை குழச்சி எடுத்துட்டோம். இப்படி தான் குழச்சி எடுக்கிறது. எல்லாம் வடிவா பிணைஞ்சு குழச்சி எடுத்தாச்சு. இனிமேல் இதை பொரிச்சு எப்படி எடுக்கிறோன்னு பார்ப்போம். இனிமேல் பொரிச்சு எடுக்கணும். இனிமேல் பொரிச்சு எடுக்கணும். இப்போ நாங்கள் எண்ணெய் ஊற்றுவோம்.
இந்த போயானது சேர்த்துக்கொள்ளுவோம் தேவைக்களவான எண்ணெய் அவ்வளோ எண்ணெய் காணும் இவ்வளோ என்ன காணுமோ காணுமே இருக்குதானே கிடக்குதுன்னு ஊற்றுறது அப்படித்தானே முடிக்கிறீங்க எண்ணெய்க்கு பதிலாக தண்ணியை தான் நான் சேர்க்கணும் பொரியுமா ஆ தண்ணியில் பொரியுமா பொரிஞ்சு பார்ப்போம் இருக்கா காசும் மிச்சம் தானே என்ன காசும் புரிஞ்சு என்ன லாபம் தானே இப்போ பார்த்தீங்கன்னா நீ அங்கே நிற்கிறேன் நான் நெஞ்சாலே நிற்கிறேன்னு இவ்வளோ நாளும் வந்து எங்களோட கேஸ் வந்து பாவிக்காம இருந்தது சாடே சொல்லி சூரி கொண்டு இருக்குது எனக்கு பயமாக கிடக்குது மேலே சிக்கன பயமாக கிடக்கு வீடியோ எடுக்கிறபடி என்ற கை கடை கடை நடங்குது என்னென்னு சொன்னால் சத்தம் கேட்குது கேட்குது நாங்கள் இப்போ லொக்கர் எல்லாம் வாங்கிட்டோம் அந்த வயர் எல்லாம் வாங்கிட்டோம் இப்போ மாற்றுவோம் இந்த வீடியோ முடிச்ச அப்புறமா மரத்து போட்டது சில நேரம் எனக்கு 2-3 பேர் சொல்லு பயமாக கிடக்கு படிக்காது நான் இவ்வளோ நாள் சமைச்சேன்னா நீங்கள் என்ன சொல்றீங்க அது சரிங்க நாங்கள் பல நேரம் கூடாதோ நல்லதோ படிச்சு விட்டுருந்த அது படிக்காது அது ஏஆர் மாதிரி வந்து கொண்டிருக்கீங்க இப்போ பார்த்தீங்களா அது சத்தியமாக இதில் பயத்தோட நிற்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கொதிச்சுட்டுங்க இனிமேல் நாங்கள் இந்த பவுடா போடுவோம் அப்படி போடுறோன்னு பாருங்களாம் பார்ப்போம் இப்படி தான் போடுவோம் கையால் பின்னாடி போட்டு போடுவோம் இப்போ தான் பவுடா மாதிரி இருக்கு நானும் வடிவையில் பார்த்தா இன்னும் எல்லாம் உருட்டி போட போகிறான்னு தூள் மை கொட்டுறேன் பாருங்க பொரிச்சு எடுத்து அப்புறம் இல்லை உங்க பழகின அம்மாண்ணா நீங்கள் பார்த்து பழகுங்க இது பொரியட்டுக்கும் நல்லா வேறு லெவலாக தான் இல்லை செய்கிறேன் சரி பொரிஞ்சு வரட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் எல்லாம் பொரிஞ்சு வந்துட்டு இனிமேல் நாங்கள் எடுப்போமா பொரிய கிடக்கும் இல்லை காணும் பொரிஞ்சது இதை விட பொரிஞ்சா கறி கட்டிக்காங்க இது இல்லை பொரிஞ்சுட்டு பாருங்க டிங் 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 டாங் டாங் பொரிஞ்சிட்டு இங்கே நாங்கள் பொரிஞ்சு அப்புறம் என்ன பேசுகிறோம் நீங்கள்லாம் இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம் வெஞ்ச கருவேப்பிலையே கருவேப்பிலை நாங்கள் பொரிச்சு போட்டு மேலே போட போகிறோம் தான் கருவேப்பிலை பொரிஞ்சு கருவேப்பிலையும் பொரிஞ்சிட்டுது இனிமேல் நாங்கள் எடுப்போம் போட வேண்டாம் கொஞ்சம் எண்ணெய் வடியட்டு இதை பார்த்தீங்களா அப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி நிறைய நல்ல வடியாக தான் இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க இப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பவோடா பொரிச்சு எடுத்துட்டோம் இப்போ இவருக்கு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் இவருக்கு தான் நான் கொடுக்க போகிறேன் இது என்ன கொஞ்சமாக கிடக்குன்னு பேர் மிச்சம் வச்சுக்கேன் அப்புறம் பொரிப்ப மாட்டேன் இல்லை இவர் பயப்படுறேன் இந்த சிலிண்டர் ஒடிச்சிருமோன்ட்டு அப்போ அந்த வாங்கி அந்த வயரை மாற்றி போட்டு செய்வோம் அப்புறம் வீட்டை உள்ள பவுடா சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு தலைமுடி கொட்டப்படுறதுக்கு கருவேப்பிலை நல்லதே சாப்பிடுவோம் கருவேப்பிலை கடிச்சு கடிச்சு போகக்கூடாது கடிக்குங்க அது ரெண்டாவது இது என்ன இது வெறும் கருவேப்பிலை தான் பச்சை மிளகாய் மாதிரி கருவேப்பிலை கடிக்குங்க இந்த பவுடா பார்த்தீங்கன்னா பவுடாவோட சேர்த்து சின்ன வெங்காயம் புரியும்பா பச்சையாக சாப்பிட்டா நீ டேஸ்ட்டாக தான் இருக்கும் காரங்க முறுக்கன்னு தான் சாப்பிட்றேன் எப்படி இருக்குது பொரிச்ச உள்ளி மணியாக தான் கிடக்கும் வேறு உள்ளியை நவி இருப்பான் அதான் தேடி பார்த்து உள்ளி எடுக்கிறேன் சின்ன பெருசாக ஏக விட்டுட்டேன் நல்லா தான் இருக்குது உண்மையிலே வேறு லெவலுக்கு இருக்குது சில பேர் கடலை பருப்பா ஊற போட்டு செய்வாங்க வேலுக்கு இது உப்பு கூடவா இருக்கும் ஆனால் உப்பு வந்து எனக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு உப்பு உண்மையில உப்பு நல்லா இருக்கு உண்மையில கூடவா தான் கிடக்கு எனக்கு இவரு கொஞ்சம் உப்பு கூட உப்பு புளி எல்லாம் கூட நான் கூட குறைஞ்சிட்டுன்னு சொல்றேன் நான் சொல்றேன் மெரத்தம் வந்துட்டு உப்பு புளி எல்லாம் குறைக்கல இல்லை கூட தான் குறைச்சது வேறு எல்லாத்துக்கும் உண்மையிலே வேற லெவலுக்கு இருக்குது அப்படி பவுடா நான் கடையில் வாங்கி சாப்பிடல கடலை பருப்புலன்னு செய்கிறவங்க ஊற போட்டு கடலை பருப்புல செய்வாங்க ஊற போட்டு மிக்சியில் அடிச்சு நாங்கள் கடலை மாவில் செய்வோம் சுடச்சு சாப்பிட நல்லா இருக்கும் அப்போ ஆறுனப்போ சரி இருக்காதோ சரியில்லை பாப்பேன் மத்தி சாப்பிடுவோம் அம்மா நல்லா ஃபுல் பார்த்தீங்களா கட்டப்பட செய்திருக்கா உப்பு கொஞ்சம் கூட விட்டுடியா பாசத்தை பார்த்தீங்களா முழுக்க விளாங்க ஓகே இந்த பவுடா பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா சொல்கிறேன் அஞ்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு காமெண்ட்ஸில் என்னென்னு சொல்லுங்க மிச்சத்தை நான் சொல்கிறேன் நீங்களாம் சொல்லணும் மிச்சத்தை முடிக்கணும் நாங்கள் செய்த மாதிரியே செய்தாருங்க
ஆனால் நீங்கள் கொஞ்சம் உப்பை கூட போட்டுறாங்க நாங்கள் சொட்டு கூட தான் போட்டுட்டேன் உப்பை எனக்கு ஓகே நல்லா தான் இருக்குது செய்து பார்த்துட்டு அப்படி இருக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்க மறக்காமல் ஆனால் புதுசாக வரீங்களும் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இதில் பார்க்குறீங்க உங்களோட சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க உண்மையிலே எங்களோட வீடியோக்கு பார்க்குற ஆக்கள் எங்களுக்கண்டு இருக்கிறீங்க அவ்வளோ விரும்பி எங்களை பார்த்தோன்னே அப்படியே கமெண்ட் பண்ணுறீங்க உண்மையிலேயே மனசால நன்றி சொல்கிறோம் அதுக்கு என்ன நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் இந்த 2 பேர் கம்சி மோனிக்காம இல்லை டியூஷனுக்கு போயிட்டோம் அப்போ இன்றைக்கு இவர் தான் 2 பேர் சாப்பிட்டு பார்க்குறதுக்காக அவையில் இல்லை ஆக்கள் இதோட இந்த வீடியோ முடிப்பு நாளைக்கு இருக்கிற வீடியோவில் அடுத்த வீடியோவில் வருவேன் நாளைக்கு டியூஷனில் இல்லை ஸ்கூலு லீவு பாய் பாய்